Hi dear student, NEET 2026 எக்ஸாம் எழுத போற ஸ்டூடெண்ட்க்கு ஒரு சூப்பரான இம்பார்ட்டன்ட் அப்டேட். NEET ஆல் டிக்கெட் பாத்தீங்களா இன்னைக்கு அபிஷியலா ரிலீஸ் ஆக போகுது. இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி வந்து டவுன்லோட் பண்றதுன்னு பார்க்கலாம். ஸ்டெப் 1 அபிஷியல் வெப்சைட் ஆன நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட NEET போர்ட்டலுக்கு போய் ஓபன் பண்ணுங்க. ஸ்டெப் 2 ஹோம் பேஜ்ல NEET UG அட்மிட் கார்டு ஆல் டிக்கெட் டவுன்லோட் இருக்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்க. ஸ்டெப் 3 உங்க அப்ளிகேஷன் நம்பர், டேட் ஆஃப் பர்த் மற்றும் செக்யூரிட்டி பின் டீடைலா என்ட்ரி பண்ணுங்க. ஸ்டெப் 4 டீடைல கரெக்டா ஃபில் பண்ணுங்க. சப்மிட் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. ஸ்டெப் 5 இப்போ உங்க ஆல் டிக்கெட் ஸ்கிரீன்ல ஓபன் ஆகும். உங்க நேம், எக்ஸாம் சென்டர், எக்ஸாம் டேட், ரிப்போர்ட்டிங் டைம் எல்லாமே கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் 6 டவுன்லோட் PDF ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஹால் டிக்கெட் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் 7 கண்டிப்பா 2 or 3 பிரிண்ட் அவுட் எடுத்து சேஃபா வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு ஹால் டிக்கெட் ரொம்பவே முக்கியம். May 3, 2026 தான் NEET எக்ஸாம் நடக்க போகுது. அதனால லாஸ்ட் மினிட் டென்ஷனை அவாய்ட் பண்ண ஹால் டிக்கெட்டை ரிலீஸ் ஆன உடனே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. NEET 2026 லேட்டஸ்ட் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. டாடா.